வெல்கம் டு எஃப்எக்ஸ் மணி. 2 days பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் i7 10th ஜென்ரேஷன் வந்து டெலிவரி கொடுத்துருந்தோம். என்னென்ன கான்ஃபிகரேஷனில் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் கூட பெல் ஐக்கன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். FX Money. அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபுல் சிஸ்டம் பில்ட் பண்ணி கொடுத்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா i7 10th ஜென்ரேஷன் கே ப்ராசர் கொடுத்துருக்கோம். ஆசூஸ் மதர் போர்டு B460M அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். லாஜிடெக் கீபோர்டு மவுஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் 32 GB ரேம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் 16 GB 3600AMஸில் 2 கொடுத்துருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 32 GB M.2 SSD அது வந்து 500 GB கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்டெக் கேபினெட்டு NX310 அதில் வந்து டிவிடி ரைட்டர் வராது. ஏன்னா இப்போ இனிமேல் இந்த டிவிடி ரைட்டர் தேவைப்படாது, எல்லாமே வந்து பென்ட்ரைவில் தான் அவுட்புட் கொடுத்துட்ருக்கோம். அதனால வந்து அந்த மாடல் சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் 850 வாட்ஸ் எஸ்எம்பிஎஸ் வந்து அதை கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா K120 ஆன்டெக் லிக்விட் கூலர் அதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் 24 inch IPS மானிட்டர் டெல்லில் அதை கொடுத்துருக்கோம். சீகேட் வந்து 4 TB ஹார்ட் டிஸ்க் கொடுத்துருக்கோம். அப்புறம் 4 GB கிராஃபிக் கார்டு 1050 Ti கொடுத்துருக்கோம். கிராஃபிக் கார்டை மட்டும் இப்போ என்ன ப்ரைஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு ரேட்டுக்கு அந்த ஒரு இஷ்யூனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரேட் ரொம்ப தாறுமாறாக போயிட்டு இருக்கு. அது ரொம்ப ஒரு ஒரு டீலர்கிட்ட மட்டும் ஸ்டாக் இருந்துச்சு, டக்குன்னு வாங்கி அதை பில்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடியூஸ் 10 ஒரிஜினல் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் K7 ஆன்டிவைரஸ் ஒன்று ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக யூபிஎஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 1,35,000 ரூபாய். அதாவது எல்லாமே சேர்த்து இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சாங் ப்ராஜெக்ட், டைட்டில் ப்ராஜெக்ட், ப்ரீமியர் ப்ராஜெக்ட், ஆஃப்டர்வேஸ் ப்ராஜெக்ட் எல்லாமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இது கூட வந்திருக்கு. இது மாதிரி உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பில்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட ஹெல்ப்லைன் நம்பரை வந்து கீழே கொடுக்குறேன். நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 9139282828 இது ஹெல்ப்லைன் நம்பர். கால் பண்ணணும், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களோட கொட்டேஷன்ஸ் ஏதாவது எனக்கு அனுப்பிச்சு எனக்கு சாஃப்ட்வேரோட பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8870999799. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனால ஹெல்ப்லைன் நம்பர் தான் கனெக்ட் ஆகும். அதனால இது வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். கால் பண்ணுறதா இருந்தால் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணுங்கள்.